வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நான் தென்மேற்கு சைனாவில் யுனான் சிச்சுவான் மாநிலங்களில் மக்கள் பேசி வரும் நா எனப்படும் முவா சுவா மொழியில் காணப்படும் சில தமிழ் சொற்களை பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள எண்ணுகிறேன். நான் சொல்லப்போகும் சொற்கள் தூய தமிழ் சொற்கள் அல்ல, சூத்திர சொற்களாகும். இவை சூத்திர சொற்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். எழுத்துக்களை இடமிட்டு இடமாற்றி புதிய சொல்லை உருவாக்குவது என்பது பண்டைய நடைமுறையாகும். எடுத்துக்காட்டாக, லெக் எனப்படும் சொல்லில் உள்ள எழுத்துக்கள் லா கா, அதை நாம் கால் என்று படிக்க வேண்டும். கால் எனப்படும் தமிழ் சொல்லில் உள்ள எழுத்துக்கள் எல்லாம் இடமிட்டு இடம் மாறி லெக் என்ற ஆங்கில சொல்லாக உருவடைகிறது. இதுபோலவே சைனீஸ் முவா சுவா மொழியில் டீக் எனப்படும் ஒரு சொல் காணப்படுகிறது. TEQ. டீக் எனப்படும் சொல்லுக்கு பொருள் என்னவெனில் டு ட்ரிங்க் என்பதாகும். டீக் எனப்படும் முவா சுவா சொல்லில் தா கா போன்ற கன்சனன்ஸ் உயிர்மை எழுத்துக்கள் காணப்படுகின்றன. எழுத்துக்களை சூத்திரமாக பின்னிருந்து முன்னோட்டு படியுங்கள். குடி என்றே படிக்கலாம், குடிக்க என்று படிக்கலாம். கா என்ற எழுத்தை மீண்டும் ஒரு முறை பயன்படுத்தி ஒரு முறைக்கு மேலாக. ஆக டீக் எனப்படும் முவா சுவா சொல்லானது ஒரு சூத்திர சொல்லாகும். குடி எனப்படும் சொல்லிலுள்ள எழுத்துக்கள் எல்லாம் இடமிட்டு இடம் மாறி டீக் என்று அங்கே பழகப்பட்டு வருகிறது இன்றும். மேலும் இதே டீக் எனப்படும் சொல்லுக்கு டு ஸ்னீஸ் எனப்படும் பொருளும் உள்ளது. டீக் எனப்படும் சொல்லில் தா கா போன்ற கன்சனன்ஸ் உயிர்மை எழுத்துக்கள் காணப்படுகின்றன. இடையில் இம் என்ற எழுத்தை சொருகி படியுங்கள். தும்முக என்றே படிக்கலாம், டு ஸ்னீஸ் என்ற பொருளில். தமிழ் சொற்களில் இம் அல்லது இன் என்ற எழுத்துக்கள் காணப்பட்டால் அவை மிக்கவாறும் பிற மொழி சொற்களில் காண இயலாது. இது ஒரு சூத்திரமாகும். ஆக தும்முக எனப்படும் ஒரு தூய தமிழ் சொல்லானது இடையில் உள்ள இம் என்ற எழுத்து விடுபட்டு டீக் எனப்படும் சொல்லாக முவா சுவா மொழியில் இன்றும் வழங்கப்பட்டு வருகிறது. The Tamil word for to drink is kudi. It is there in Muva Suva language as teek. The Tamil word for to sneeze is tummuga. It is there in Chinese Muva Suva language as teek. Thank you friends. நன்றி நண்பர்களே. நாம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.